Yes. Hare Krishna Mataji. Jaya Radha Madhava Kunja Bihari Jaya Radha Madhava Kunja Bihari Jaya Govindana Vallabha Grivaradari Jaya Govindana Vallabha Grivaradari Jaya Radha Madhava Kunja Bihari Yasodhanandana Vrajajana Ranjana Yasodhanandana Vrajajana Ranjana Yamunadira Vanasari Yamunadira Vanasari Jaya Radha Madhava Kunja Bihari Jaya Radha Madhava Kunja Bihari Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna Mataji. Hare Krishna Mataji. Thank you Mataji. Hare Krishna. Hare Krishna Mataji. இந்த நாட்களில் பகவத்கீதை கிளாஸ்ல இன்னைக்கு 10வது நாள் நாம இந்த பிளாட்ஃபார்ம்ல இணைந்திருக்கின்றோம். இன்னைக்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து பக்த கொடிகளையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். சோ இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய அத்தியாயம் 10வது அத்தியாயம் விபூதி யோகா என்பது இதன் பெயர். பூரணத்தின் வைபவம், கிருஷ்ணருடைய முழுமையான திறன்கள். நம்ம இதுக்கு முன்னாடி வரைக்கும் ட்ரெய்லர் தான் பார்த்தோம். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் நீர்ல ஒரு சுவையாக இருக்கின்றார், சூரிய சந்திரன்ல இருக்கக்கூடிய ஒளியாக இருக்கின்றார்லாம். சோ இன்னைக்கு அவருடைய முழுமையான பராக்கிரமம், திறன்கள் எல்லாத்தையும் நம்ம பார்க்கிறோம். எங்கெல்லாம் பகவான் பரவி இருக்கின்றார் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். பிரணத்தி வாசிச்சிடலாம். வாசிக்கிறீங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. Hare Krishna Mataji. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Ajnanatimmirandasya Jnanaanjanasalakaya Saturunmilidam Yena Tasmai Shri Gurave Namaha. Shri Chaitanya Manobishtam Sthapitam Yena Bhutale Swayam Rupa Kata Mahyam Tadari Swapadandiham Vandeham Shri Guroha Shri Yuda Padakamalam Shri Gurun Vaishnavamsa Shri Rupam Sakrajatam Sakagana Raghunathanvidam Tam Sajivam Satvaidam Savatodam Parijana Sagitam Krishna Chaitanya Devam Sri Radha Krishna Padan Sahagana Lalita Sri Vishakhan Vidamsa. He Krishna Karuna Sindhu Dinabandhu Jagatpade Gopisa Gopika Kanda Radha Kanda Namostude Tapta Kanjana Gaurangi Radhe Vrindavaneshwari Vrishabhanusite Devi Pranamami Hari Priye Vandakalpatarupyasya Kripa Sindhupya Evacha Patitanam Pavanebhyo Vaishnavebhyo Namo Namaha. Namo Brahmanya Devaya Go Brahmana Hidaya Cha Hidaya Krishnaya Govindaya Namo Namaha. Namo Mahavadanyaya Krishna Prema Pradayide Krishnaya Krishna Chaitanya Namine Gauratse Namaha. Gurave Gaurasantraya Radhikaya Tadalaye Krishnaya Krishna Bhaktaya Tatbhaktaya Namo Namaha.
नमः ॐ विष्णुपदाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणि प्रचारिणे निर्विशेष शून्यवादी सत्यदेशतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 रामा राम राम हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम हरे राम हरे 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 कृष्ण माता हरे कृष्ण माताजी. தேங்க்யூ so மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நேத்து நம்ம 9வது அத்தியாயம் பார்த்தோம். அந்த அத்தியாயத்தோட பெயர் யாராவது சொல்றீங்களா? நேத்து நம்ம பார்த்த அத்தியாயத்தோட பெயர் ராஜ வித்யா குஹ்யம். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. ராஜவித்யா ராஜகுஹ்ய யோகம் பார்த்தோம் இல்லையா? இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அத்தியாயம் 10வது அத்தியாயம். சோ நேத்து வந்து பாத்தீங்கன்னா பகவத் ஐஸ்வர்ய ஞானங்களை பற்றி கிருஷ்ணர் கூறினார். கிருஷ்ணரை எப்படி அணுகுவது, பிரத்யேக பக்தியோட தூய்மையான பக்தியோட இனிமை என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம். சோ இன்னைக்கு 10வது அத்தியாயத்துல வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் அறியப்படாதவர், அனைவருக்கும் ஆதாரமானவர். ஏன் நம்மளால அறிய முடியல அப்படின்னாக்கா நாம அந்த முக்குணங்கள்ல சிக்கி கொண்டிருக்கின்றோம். அதனால அவரை புரிந்து கொள்ள முடியல. சோ கிருஷ்ணர் அறியப்படாதவர், அனைவருக்கும் ஆதாரமானவர், மூலமானவர், மிகவும் பழமையானவர், அனைத்தையும் அறிந்தவர்ன்றதையும் நம்ம பார்த்தோம். சோ தூய பக்தி என்பது பகவத்கீதையின் சாராம்சம். ஸோ அல்டிமேட்டா பாத்தீங்கன்னா எல்லா அத்தியாயத்திலயும் வந்து பாத்தீங்கன்னா பகவான் வந்து பக்தி யோகத்தை தான் வந்து ரொம்ப இன்சிஸ்ட் பண்றாங்க அப்படின்னு பார்க்கலாம். அர்ஜுனன் கிருஷ்ணரின் உச்சநிலையை ஏற்றுக்கொள்கின்றான். பகவான் கிருஷ்ணருடைய உச்சநிலையை, அதாவது அவர் முழுமுதற் கடவுள்ன்றதை வந்து அர்ஜுனன் வந்து ஏற்றுக்கொள்கின்றார். அவருடைய விபூதிகளை விவரிக்கின்றார். அதற்கு அடுத்து அவர் கேட்பார், உங்களை இந்த ரூபத்தில் இல்லாம வேற எப்படி எல்லாம் நான் வணங்குவதுன்னும் போது பகவான் கிருஷ்ணர் அவருடைய அந்த யோகங்கள் விபூதிகளை வந்து விவரிக்கின்றார் அப்படின்னு பாக்குறோம். So இன்னைக்கு நம்ம இந்த இதோட தான் போறோம். யாராவது வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இதை தொடர்ந்து ஃபர்ஸ்ட் ஸ்லோகம். ஸ்லோகங்கள் நிறைய இருக்கும், தயவு செஞ்சு எல்லாரும் வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. வாசிங்க மாதாஜி. பிரபுஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமः. தமோ அத்தியாய விபூதி யோக. வாசிங்க மாதாஜி ஃபர்ஸ்ட் ஸ்லோகம். हरे कृष्ण माता महाबाहो शृणु मे परमं वच यत्ते अहं प्रियमाणाय वक्ष्यामि हितकाम्यया पुरुषोत्तम. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, நீ எனக்கு பிரியமான நண்பன் என்பதால் இதுவரை நான் விளக்கியதை காட்டிலும் சிறந்த ஞானத்தை தற்போது உன்னுடைய நலனிற்காக உரைக்கப் போகின்றேன். இதனை மீண்டும் கேட்பாயாக. நேத்து என்ன சொன்னார்? நீ என் மீது பொறாமைப்படாதவன்றதுனால உனக்கு இந்த ஞானத்தை கொடுக்குறேன். இதை தெரிந்ததுக்கு அப்புறம் வேற எதையும் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்காது அப்படின்னு சொன்னார் இல்லையா? இன்னைக்கு என்ன சொல்றார்? நீ என்னுடைய பிரியமான நண்பன், அதனால இதுவரை நான் விளக்கதையை காட்டிலும் மிகவும் சிறந்த ஞானத்தை நான் உன்னுடைய நலனுக்காக உரைக்க போகிறேன். மீண்டும் இதனை கேட்பாயாக. சோ இங்க பாத்தீங்கன்னா இந்த இமேஜ்ல கிருஷ்ணர் வந்து படுத்துட்டு இருக்கார். அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து துரியோதனன் தான் வரார். துரியோதனன் வந்த உடனே பாத்தீங்கன்னா அவருடைய தலை பக்கத்துல போய் உட்காந்துக்கிறார்.
அவருடைய காவலாளி சொல்வாரு அவர் தூங்கிட்டு இருக்காருன்னு, இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, அவருடைய தலைப்பக்கத்துல உட்கார்ந்துருக்காரு. எதற்காக வந்திருக்காங்க அப்படின்னாக்கா, இந்த உலகமே வந்து இரண்டாக பிரிஞ்சிருக்கு. கௌரவர்கள் சைடாகவும் பாண்டவர்கள் சைடாகவும். பாண்டவர்களும் கௌரவ வம்சத்துல சேர்ந்தவங்க தான், குரு வம்சத்துல சேர்ந்தவர்கள் தான். ஆனா இப்ப சண்டை போடுறதுனால இவங்க இரண்டா பிரிஞ்சிருக்காங்க. அப்ப கிருஷ்ணரிடம் வந்து கிருஷ்ணர் இரண்டு சைடுமே வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து ஆஹ் உறவினரும் கூட இல்லையா. அப்பாவோட தங்கையோட மகன் அர்ஜுனன், சம்பந்தி வந்து துரியோதனன். சோ ரெண்டு பேருக்குமே வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து ஹெல்ப் பண்ணணும். அப்ப அவர் என்ன சொல்றார், ஆஹ் துரியோதனன் வந்து சரி அர்ஜுனன் போறதுக்கு முன்னாடி அவர்கிட்ட இருக்க சேனைகள் எல்லாம் நமக்கு வேணுன்றதுக்காக துரியோதனன் ஃபர்ஸ்ட் வரார். வந்து தலை பக்கத்துல உட்காந்துக்கிறார். அர்ஜுனன் வரார். அர்ஜுனன் கிட்டையும் காவலாளி சொல்றாரு அவர் உறங்கி கொண்டிருக்கின்றார்னு. இல்ல பரவாயில்ல, அவர் எழுந்திருக்க வரைக்கும் நான் வெயிட் பண்றேன். சோ இதை பார்க்கும் போதே நமக்கு தெரியுது பாருங்க, துரியோதனனுடைய அந்த தலைக்கணம், அகங்காரம், ஒரு பக்தனுடைய சுபாவம் வந்து அர்ஜுனன் கிட்ட இருப்பார். அவருடைய பாதத்தின் சைட்ல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார். சோ கிருஷ்ணர் வந்து முழிப்பார். முழிச்சு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் அந்த பாதத்து சைட்ல உட்கார்ந்துருக்க அர்ஜுனன் தான் தெரிவார். ஆஹா அர்ஜுனா வா வா அப்படின்னு சொல்றாரு. உடனே துரியோதனன் அவங்க வந்து சொல்லுவார், நானும் இங்கதான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி. அப்ப கிருஷ்ணர் வந்து சொல்வார், நான் முதல்ல அர்ஜுனனை தான் பார்த்தேன், அதனால அர்ஜுனனுக்கு என்ன வேண்டுமோ அதை நான் வந்து கொடுப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப துரியோதனன் இதெல்லாம் முடியாது, முதல்ல நான் தான் வந்து நீங்க எனக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு. ஆனா கிருஷ்ணன் சொல்லிடுவார், இல்ல இல்ல அர்ஜுனன் தான். அங்க வந்து பக்தனுடைய அந்த அந்த குணங்களை எடுத்து காட்டணும் அப்படின்றதுக்காகவே பகவான் லீலை பண்ணுவார். சோ கிருஷ்ணர் வந்து பிடிவாதமா சொல்லிடுவார், இல்ல அர்ஜுனன் தான் நான் பார்த்தேன், அதனால அர்ஜுனன் இடத்துல தான் நான் கேட்பேன் போது, அப்ப அர்ஜுனன் வந்து கிருஷ்ணன் சொல்லுவாரு, எனக்கு ரெண்டு பேருமே வேணும். சோ ஒரு பக்கம் நான் நிராயுத பாணியாக இருப்பேன், இன்னொரு சைடுல வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய சேனைகள் எல்லாமே இருக்கும். சோ இப்ப நீங்க சூஸ் பண்ணுங்க அர்ஜுனா, உன்னுடைய டர்ன் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் கிட்ட கேட்கிறாரு. அப்ப அர்ஜுனன் என்ன சொல்லுவார், எங்களுக்கு வந்து படைபலம் எல்லாம் வேண்டாம், நீங்க நிராயுதபாணியாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க என் கூட துணை இருக்கணும் அப்படின்னு கேட்கிறாரு. அப்பதான் துரியோதனுக்கு வந்து ஒரு பெருமூச்சு, பா நல்ல வேலை முட்டாள், எந்த படைகளை கேட்காம கிருஷ்ணரை மட்டும் நிராயுதபாணியா கேட்டிருக்கான் பாரு அப்படின்ட்டு. அவனுக்கு தெரியல யாரு முட்டாள்ன்ட்டு இல்லையா, அவனுக்கு தெரியல பகவான் சாட்சாத் பரம புருஷர் இருக்கிற இடம் தான் வந்து வெற்றி அடையும் அப்படின்னுட்டு. சோ அவர் என்ன பண்றார், படை கிடைச்சா போதும் அப்படின்னுட்டு கிருஷ்ணரை விட்டுட்டு ஆஹ் துரியோதனன் வந்து எடுத்துக்கொள்கின்றார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். சோ அப்போ அதனால அர்ஜுனன் வந்து பாத்தீங்கன்னா பகவானுக்கு மிகவும் பிரியமான நண்பன். அவர் இருந்தா மட்டும் போதும்னு நினைக்கிறார் இல்லையா. சோ அதனால கிருஷ்ணர் வந்து அவருக்கு வந்து இந்த உயர்ந்த சிறந்த ஞானத்தை கொடுக்க போறார். இரண்டாவது மூன்றாவது ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி பிரபுஜி. யாரு வாசிக்கிறீங்க, வாசிங்க. हरे कृष्णा माता जी. अरे படிங்க படிங்க மாதா जी, படிங்க. சதீஷ் பிரபு வாசிங்க பிரபு. माता जी नेक्स्ट वासिंग प्रभु. हरे कृष्ण माता जी. हरे कृष्ण प्रभु. नमे विदु शुरहाना प्रभवम न महर्ष्या अहम अधिर्हि देवानां महर्षीणां च शिष्ट्रवशा योमाम अजम अनादिम स वेदि लोग महाश्वरम अशम मुडश मर्द्युष सर्व पावै प्रभुयदे. हरे कृष्णा. थैंक यू प्रभु. हरे தேவர்களோ மகா ரிஷிகளோ கூட என்னுடைய வைபவங்களை அறிவதில்லை. பகவானை பத்தின அந்த வைபவங்கள், அவருடைய விபூதிகளை பத்தி அவங்களால கூட அறிந்து கொள்ள முடியாது. ஏனெனில் எல்லா விதங்களிலும் தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் நானே ஆதியாவேன். ஏன்னா அவரிடத்துல இருந்து தோன்றினவங்க, நம்ம எல்லாம் அவரிடத்துல இருந்து தோன்றிருக்கோம். அப்ப அவரை பற்றி முழுமையாக புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை நம்ம இடத்துல இருக்காது. எவனொருவன் என்னை பிறப்பற்றவனாகவும் ஆரம்பமற்றவனாகவும் எல்லா உலகங்களின் இறைவனாகவும் அறிகின்றானோ, மனிதர்களிடையே குழப்பமற்றவனாக அவன் மட்டுமே எல்லா பாவங்களிலிருந்தும் விடுதலை பெறுகின்றான். ஏற்கனவே நம்ம வந்து பார்த்திருக்கோம். பகவான் என்ன சொல்லியிருக்கார், என்னுடைய லீலைகளையும் குணங்களையும் எவனொருவன் திவ்யமானது என்று எண்ணுகின்றானோ அவனுக்கு இந்த ஜட உலகில் மீண்டும் பிறப்பெடுப்பதில்லை, அவன் நித்தியமான என்னுடைய லோகத்தை அடைகின்றான்னு சொல்லியிருக்கார் இல்லையா. அதே போல இங்க என்ன சொல்றார், எவனொருவன் என்னை பிறப்பற்றவனாகும். பகவானுக்கு பிறப்பு இல்லை, ஆரம்பம் கிடையாது, எல்லா உலகங்களின் இறைவனும் அவரே அப்படின்னு யாரு எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல், ஐயப்பாடும் இல்லாமல், குழப்பம் இல்லாமல்
அவரை மட்டுமே மூலம் என்று எண்ணுகின்றானோ அவன் எல்லா பாவங்களிலிருந்தும் விடுதலை பெறுகின்றான். ஏன்னா அதுதான் உண்மை. அப்படி அவங்க எல்லாம் விடுதலை பெறுறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இங்க வந்து பாத்தீங்கன்னா தேவகி அம்மாவோட வயிற்றுல கிருஷ்ணர் இருக்கார். அப்ப எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் எல்லா தேவர்களும் அவர்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா பிரேயர் பண்ண வராங்க, அவரை பாக்குறதுக்காக வராங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். கிருஷ்ணா புக்ல வந்து நம்ம படிக்க வந்தது. 6வது ஸ்லோகம் மாதாஜி வாசிங்க. மாதாஜி இப்ப சத்யபாமா மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। महर्षयः शब्दपूर्वे सत्वारो मनवस्तदा मद्भाव मानसा जात येषां लोक इमः प्रजाः। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. 7 மகா ரிஷிகளும் அவர்களுக்கு முந்தைய 4 ரிஷிகளும் மனித சமுதாயத்தை தோற்றுவித்தவர்கள் மனுக்கள் என்னிடமிருந்தே எனது மனதால் பிறந்தவர்களே. பல்வேறு லோகங்களில் வாழும் எல்லா உயிரினங்களும் அவர்களிடமிருந்து தோன்றியவை. நம்ம பார்த்திருப்போம். பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் 3 ரூபங்கள்ல வியாபித்திருக்கார். பரபிரம்மம், பரமாத்மா, பரம புருஷராக. மகாவிஷ்ணு, கர்ப்போதகசாய விஷ்ணு, சிரோதகசாய விஷ்ணு. சோ அவங்க கிட்ட இருந்தா மகாவிஷ்ணு இடத்துல இருந்து கர்ப்போதகசாய விஷ்ணு, அவருடைய நாபிகமத்துல இருந்து பிரம்மதேவர் கிட்ட இருந்து எல்லாருமே வந்து பிரபஞ்சமே வந்து பிரகடனம் ஆகுது அப்படின்னாக்கா, சோ எல்லாத்துக்கும் வந்து ஆதி மூலம் யாரு? பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சோ இதை அவர் என்ன சொல்லியிருக்கார்? நேத்து பொறாமை இல்லாதவன் சொன்னார், இன்னைக்கு நீ எனக்கு பிரியமான நண்பன்றதுனால இந்த ஞானத்தை நான் உனக்கு கொடுக்கின்றேன், சிறந்த ஞானத்தை அப்படின்னு சொல்றார். சோ அத வந்து எல்லாருக்குமான ஞானம் கிடையாது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். 7வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। கிருஷ்ண பிரபு. एतां विभूतं योऽहं स मम यो वेत्ति तत्त्वतः विकल्पेन योगानेक युज्यते नास्त्र संशय। ஹரே கிருஷ்ண பிரபு. எனது இத்தகு வைபவத்தையும் யோக சக்தியையும் எவன் உண்மையாக அறிகின்றானோ அவன் கலங்கமற்ற பக்தி தொண்டில் ஈடுபடுகின்றான். இதில் சந்தேகம் இல்லை. பகவானை பற்றி முழுவதுமாக அறிந்து கொள்வதன் மூலமாக அவரிடத்தில் நமக்கு தூய்மையான ஒரு அன்பு வருகின்றது. கலங்கமற்ற பக்தி தொண்டு, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை வந்து பாத்தீங்கன்னா கடிந்து கொள்வார்கள் யசோதாமா. அப்ப அவர் சொல்லுவார், நான் யாரு தெரியுமா, என்ன வந்து எல்லா பிரபஞ்சத்துக்கும் தலைவன் அப்படி எல்லாம் சொல்லும்போது, ஆமா ஆமா அவர் பெரிய பிரபஞ்சத்தோட தலைவன். நம்ம சொல்லுவோம் இல்லையா, குட்டி குழந்தைங்க வந்து நம்ம கிட்ட ஏதாவது பேசினா, அது போல அவங்களால நம்பவே முடியல. இந்த பகவானை வந்து முழுமுதற் கடவுள்னு அவங்க ஏத்துக்கல. என்னோட குழந்தைன்னு தான் ஏத்துக்கிட்டாங்க. அதனாலதான் கோபியர்கள் வந்து பாத்தீங்கன்னா வைஷ்ணவர்கள்லயே மிகவும் சிறந்தவர்கள். அவர்களிலும் சிறந்தவர்கள், முதன்மையானவர்கள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீமதி ராதாராணிமான்னு நம்ம பாக்குறோம். சோ அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் சுத்த பக்தர்கள், தூய்மையான அன்பு கொண்டவர்கள், எதையுமே எதிர்பார்க்காதவங்க. கோபியர்கள் வந்து பேசிக்குவாங்களாம், இந்த பிரம்மதேவர் மேல எனக்கு ரொம்ப கோவம் அப்படின்னு. ஏன் அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா இந்த இந்த கண் இமை இருக்கு இல்லையா, அதை எதற்கு போய் அவர் படைச்சாரு? அது ஒரு டிஃபால்ட். அது இல்லாம இருந்ததுன்னா நம்ம எப்பவுமே பகவானை பார்த்துட்டே இருக்கலாம் இல்லையா அப்படின்னு. சோ அந்த கண் இமை வந்து அவங்களுக்கு வந்து அவ்வளவு டிஸ்டர்பன்ஸா இருக்கு அப்படின்னா, அவங்க 24 மணி நேரமும் அவரை பத்தியான நினைப்பே இருக்கு. நமக்கு வந்து பாத்தீங்கன்னா பௌதிகமான நினைப்பு தான் இருக்கு. எப்பயாவது ஒரு ஈவன் சாண்டிங் பண்ணும்போது கூட நம்ம மனம் வந்து பகவான் மேல லயிப்பது இல்ல. ஆனா அங்க வந்து அப்படி இல்ல. நம்ம வந்து பாத்தீங்கன்னா பக்தி ரசாமிர்த சிந்தெல்லாம் நம்ம படிக்கும்போது கிருஷ்ணரை எப்போதும் நினைக்க வேண்டும், அவரை எப்போதும் மறக்க கூடாது. இது ரெண்டுத்துக்கும் என்ன டிஃபரன்ஸ் நம்ம பார்ப்போம் இல்லையா. சோ இதுதான் வந்து நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. உண்மையான பக்தி தொண்டுல இருக்கக்கூடியவர்கள் பாத்தீங்கன்னா அவரிடத்தில் கலப்படமற்ற கலங்கமற்ற பக்தியில இருப்பாங்க அப்படின்னு. ஒவ்வொருத்தரும் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய நித்தியமான கடமைகளை செய்வார்கள். ஆனா அவருடைய ஞாபகத்திலேயே செய்வாங்க. ஆஹ் அவங்களுடைய குழந்தைகள் எல்லாம் விட கிருஷ்ணர் மேல எப்பவுமே அதீதமான ஒரு அன்பு இருக்கும். ஒரு தடவை என்ன ஆகுது, கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்க எல்லா கோபியர்கிட்டையும் வந்து வெண்ணெய் எடுத்தாச்சு. ஆனா ஒரு கோபி மட்டும் மாட்டவே இல்லை. அப்ப அவங்க ஃப்ரெண்ட்ஸோட ஒரு திட்டம் போடுறாரு. இந்த கோபி மட்டும் எப்ப எந்திரிக்கிறா, எப்ப போறானே தெரிய மாட்டேங்குது. நாளைக்கு இந்த கோபியோட என் வெண்ணெய் எடுத்துட வேண்டியதா அப்படின்னு அவங்க பிளான் பண்றாங்க. அப்ப அவங்க இது பண்றாங்க, எப்ப போறது, ரொம்ப விடிய காலையிலே கிளம்பிடுறாப்பா அப்படின்னு. ஃப்ரெண்ட்ஸ், அவர் எப்பவுமே தனியா இருக்க மாட்டார், அவரோட அசோசியேட்ஸ் அந்த குரூப்போட தான் இருப்பார். உடனே என்ன பண்றாங்க, ஓகே நம்ம நாளைக்கு பிளான் பண்றோம் அந்த கோபியோட
இதை வந்து நம்ம வெண்ணெய் எடுத்துடுறோம் அப்படின்னு. சோ அதே மாதிரி காலையில போறா அந்த கோபி. அவர் என்ன பண்றாரு, ஒரு ரொம்ப குறுகிய ஒரு இடம் இருக்கு, அங்க ஒரு மரம் இருக்கு, மரத்து மேல இருந்து டப்புன்னு கீழே விழுதாரு கிருஷ்ணர். உடனே அந்த கோபி நினைச்சுக்கோ, கிருஷ்ணா இன்னைக்கு உனக்கு வேற யாருமே கிடைக்கலையா, நான் தான் மாட்டினேனா அப்படின்னு. உடனே அவர் சொல்றாரு, இன்னைக்கு நீ என்கிட்ட இருந்து தப்பவே முடியாது. அப்ப அவர் சொல்லுவாரு, சரி என்ன வேணும் சொல்லுன்னு, எனக்கு வெண்ணெய் வேணும் அப்படின்னு கேட்கிறார் கிருஷ்ணர். அதுக்கு அந்த கோபி சொல்லுவாங்க, ஓகே நான் தரேன், நீ ரொம்ப அழகா டான்ஸ் ஆடுவல, எனக்காக ஒரு டான்ஸ் பண்ணு அப்படின்னு சொல்லி கேட்கிறார். கேட்ட உடனே கிருஷ்ணர் என்ன பண்ணுவாரு, டான்ஸ் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, ஒரு காலை முன்னாடி வச்சு இன்னொரு காலை பின்னெடுத்து அந்த கை இப்படி நீட்டுறாரு. அந்த வெண்ணெய் கேட்போம் இல்லையா, அது நம்ம பார்த்திருக்கோம் லட்டு கோபால் எப்படி இருப்பாரு அதே மாதிரி. அவர் அந்த கை நீட்டி கேட்கிறார் வெண்ணெய் கொடுன்னு. என்னப்பா டான்ஸ் ஆட சொன்னா ஸ்டெப் போட்டுட்டு அப்படியே நிக்கிறேன்னு, நீ வெண்ணெய் கொடு அப்பதானே நம்ம இது பண்ண முடியும்னு. அப்ப அவங்க அந்த வெண்ணெய் கொடுக்குறாங்க. அதை எடுத்த உடனே என்ன ஆகுது அப்படின்னாக்கா, பகவான் அந்த இதுலயே நிக்கிறாரு. திருப்பி வந்து அவங்க கேக்குறாங்க, நான் உன்னை டான்ஸ் தானே பண்ண சொன்னேன்னு, நீ குடுக்குற வெண்ணெய்க்கு இதுக்கு மேல என்னால எதுவும் ஸ்டெப் போட முடியாது அப்படின்றாரு கிருஷ்ணன். உடனே அவங்க என்ன சொல்றாங்க, கிருஷ்ணா எனக்கு இந்த ரூபம் போதும்ட்டு அந்த அவருடைய அந்த திவ்யமான ரூபத்துல அவங்க மனதை அப்படியே நிலைநிறுத்து போயிருக்கு. அந்த அந்த ரூபத்தையே அவங்க உள்வாங்கிட்டு என்ன பண்றாங்க, அவங்க ஆஹ் ஆஹ் மதுரா போய் அவங்க வெண்ணெய் வித்துட்டு வரணும். போற வழியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா, தயிர் வாங்கலையோ மோர் வாங்கலையோன்னு அவங்க கூப்பிடல, கிருஷ்ணா வாங்கலையோ கோபாலனை வாங்கலையோ, அவங்க அந்த அளவுக்கு அப்சார்ப்டா இருக்காங்க. இத வந்து புரிந்து கொள்ளணும் அப்படின்னாக்கா அந்த லெவலுக்கு போனாதான் நம்மளால புரிந்து கொள்ள முடியும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை முழுவதுமாக அவங்க அப்சார்ப் பண்ணதுனால எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அவருடைய அவருடைய வார்த்தைகளாகவும் அவருடைய இதாவே ரூபமாவே இருக்கு. அவங்க ஃபுல்லா அந்த தெரு ஃபுல்லா அவங்க என்ன சொல்லிட்டு போறாங்க, கிருஷ்ணனை வாங்கலையோ கோபாலனை வாங்கலையோ யாதவனை வாங்கலையோ மாதவனை வாங்கலையோன்னு சொல்லிட்டே போறாங்க. அப்போ ஒரு சீனியர் டிவோட்டி அங்க இருக்காங்க, அவங்க ஐ மீன் மூத்த கோபி இருக்காங்க. அவங்க வந்து என்னாச்சு இவளுக்கு, பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருச்சு அவளுக்கு, என்ன ஏதோ பெதற்றாளேன்னு சொல்லிட்டு அவரை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டுட்டு என்ன என்ன வித்துட்டு போற நீன்னு அப்படின்னு அவங்க திருப்பி அதையே சொல்றாங்க, கிருஷ்ணனை வாங்கலையோ மாதவனை வாங்கலையோ. அப்ப என்னது கிருஷ்ணனை வாங்கலையா, ஏங்க நீ வச்சிருக்கியா காட்டு பாக்கலாம் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே அவங்க சொல்றாங்க, ஆமா உனக்கு சந்தேகம்னா நீ அந்த பானையை திறந்து பாத்துக்கோன்ட்டு. கிருஷ்ணருக்கு இதுக்கு அங்க அங்க தெரியும் அவருக்கு. உடனே அச்சச்சோ இப்ப வந்து அந்த பானையில வந்து கிருஷ்ணர் இல்ல அப்படின்னாக்கா இவளை எல்லாரும் பித்து பிடிச்சவன்னு சொல்லிடுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பகவான் கருணாமூர்த்தி பக்தவச்சலன். சோ அந்த கோபி வந்து அந்த இத பானை எடுக்கிறாங்க, உள்ள இருந்து கிருஷ்ணர் எட்டி பாக்குறாரு அப்படி. உடனே அந்த இந்த இதுல நம்ம கதையில என்ன தெரியுது அப்படின்னாக்கா, நம்ம எப்படி அவரிடத்துல சரண்டர் ஆகுறோமோ அது போல பகவான் நமக்கு ரெசிப்ரோகேட் பண்ணுவார். அந்த கோபியை யாரும் எதுவும் சொல்லிடக்கூடாதுன்றதுக்காக பகவான் உண்மையாகவே அந்த பானையில வந்து அமர்ந்திருந்தாராம். ஒண்ணு ஒண்ணா அவங்க திறக்க திறக்க ஒரு ஒரு ரூபத்துல வந்து அவர் பாக்குறாரு அந்த கோபியை. அப்ப அந்த இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னாக்கா, கோபியர்கள் வந்து மிகவும் உயர்ந்த தூய பக்தர்கள். பக்தின்றது இந்த ஒரு பெரிய ஹெவியான கான்செப்ட். நம்ம அத அத என்னன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு தான் நம்ம ட்ரை பண்றோம். அதுக்கே நம்மளால பாத்தீங்கன்னா நிறைய மாயையில மாட்டோம். நம்ம சாண்டிங் பண்ண முடியாது கிடையாது, பக்தி அது மங்களார்த்தி அட்டன் பண்ண முடியாது கிடையாது. ஸோ இதெல்லாம் சஸ்டைனா நம்ம பிராக்டிஸ் பண்ணும்போது பகவான் நம்ம மேல அறிந்த கருணையின் மூலமாக அந்த மாயிலிருந்து நாம் விலக்கப்படுவோம் அப்படின்றத பார்க்கலாம். 8வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण। ஹரே கிருஷ்ண மாதாஜி. अहम सर्वस्य प्रभवो मत्त सर्वं प्रवर्तते इति मत्वा भजन्ते मां बुधा पाव समन्विताः। ஹரே கிருஷ்ண. ஜட ஆன்மீக உலகங்கள் அனைத்திற்கும் மூலம் நானே. நம்ம முந்தைய கிளாஸ்லயே பார்த்தோம், தாழ்ந்த ஜட சக்தி, உயர்ந்த ஆன்மீக சக்தி, ஆன்மீக லோகம். சோ அந்த இரண்டிற்கும் மூலம் நானே, எல்லாம் என்னிடம் இருந்தே தோன்றுகின்றன. இதனை நன்றாக அறிந்த அறிஞர்கள் எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு இதயபூர்வமாக என்னை வழிபடுகின்றனர். நம்மளுடைய அந்த ஞானம் விருத்தி அடையும் போது, உண்மை நிலை தெரியும் போது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்ரத்தையா ஸ்திரமாக அந்த பக்தியில நாம் நிலைப்படுவோம் அப்படின்றத பார்க்கலாம். சோ இங்க பாத்தீங்கன்னா கிருஷ்ணரிடத்துல இருந்து மகாவிஷ்ணு எல்லா இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா கர்ப்போத விஷய விஷ்ணு இருக்கு. சோ எல்லாத்துக்கும் ஜட ஆன்மீக சக்தி இரண்டுக்குமே வந்து பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணரே வந்து மூல காரணம். அதை தெரிந்ததன் மூலமாக நாம் ஸ்ரத்தையா பக்தி பண்ணுவோம் நம்ம பார்க்கலாம். 9வது ஸ்லோகம் மாதாஜி பிரபு வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா.
Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ண மாதாஜி, வாசிங்க மாதாஜி. மச்சித்தா மத்கத பிராணா போதயந்தக பரஸ்பரம் கதயந்தஷ்ச மாம் நித்யம் துஷ்யந்தி சரமந்தி ச. ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. எனது தூய பக்தர்களின் சிந்தனைகள் என்னில் மூழ்கி உள்ளன. அவர்களது வாழ்க்கை எனது தொண்டிற்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. மேலும் என்னை பற்றி தங்களுக்குள் உரையாடுவதிலும் ஒருவருக்கொருவர் உபதேசித்துக் கொள்வதிலும் இவர்கள் பெரும் திருப்தியும் ஆனந்தமும் அடைகின்றனர். அவருடைய நாம ரூப குணங்களை விவாதிப்பதிலேயே அவங்களுக்கு வந்து நேரம் போவது மட்டுமல்ல, மிகவும் திருப்தி அடைகின்றார்கள் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். கோபியர்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த ராசலீலை நடக்கும்போது எல்லாரும் நினைச்சுக்குவாங்க, ஏன் கூட தான் கிருஷ்ணன் டான்ஸ் ஆடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. உடனே என்ன பண்ணிடுவாரு பகவான் வந்து, பக்தனுக்கு வந்து அந்த அகங்காரம் இருக்கக்கூடாது. கோபியர்கள் சிறந்த பக்தர்கள், யாருக்கிட்டையும். ஆனா கிருஷ்ணர் வந்து இம்பார்ஷியல், எல்லாரையும் ஒரே தராசுலதான் வச்சிருப்பார். சோ என்ன பண்றாரு, அங்கிருந்து காணாம போயிடுறாரு. போன உடனே கோபியர்கள் எல்லாம் பித்து பிடிச்ச மாதிரி ஆயிடுறாங்க. அவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, பகவானுடைய அந்த லீலைகள், பூதனாவை எப்படி அவர் வதம் பண்ணார், பிரணாவர்தன், சோ எல்லாரையும் எப்படி அவருடைய லீலைகள் எல்லாம் வந்து அப்படியே எனாக்ட் பண்றாங்க, அப்படியே நடித்து காட்டி அதில் சந்தோஷப்படுறாங்க. திருப்பி எங்க மேல கருணை வச்சு மீண்டும் வா கிருஷ்ணா அப்படின்னு அவங்க கூப்பிடுறாங்க. ஆனா கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா கருணாமூர்த்தி. அவர் மீண்டும் என்ன பண்றாரு, இந்த அவங்களோட அந்த ராசலீலை நடக்குது அப்படின்னு பார்க்கலாம், அந்த நடனம் ஆடுறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். சோ கோபியர்கள் பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா தங்களுக்குள் உரையாடுவது, அவங்களுக்குள்ள வந்து பகவானை பத்தி டிஸ்கஸ் பண்றதுலயும் ஒருவருக்கு ஒருவர் உபதேசித்துக் கொள்வதிலையும் வந்து பாத்தீங்கன்னா மிகவும் திருப்தியும் ஆனந்தமும் அடைகின்றார்கள். மகிழ்ச்சி, அது மட்டும்தான் அவங்களோட மகிழ்ச்சி. இந்த பௌதீகமான மகிழ்ச்சிகள் வந்து இருக்காது, பௌதீகமான டிஸ்கஷன் இருக்காது. யாராவது 2 பேரும் சேர்ந்தாங்கன்னா உடனே அந்த பர்ச்சேசிங்ல ஆரம்பிச்சு 7 ஆரம்பிச்சு Z முடிச்சிருவோம் பௌதீக ரீதியாக நம்ம. ஆனா பக்தர்களுக்கு அப்படி இருக்காது. காலையில நம்ம மங்களாத்தி பார்க்கும்போதும் சரி, அவருடைய பாதத்துல இருந்து நம்ம தரிசனம் எடுத்துட்டு போறோம். ஒண்ணும் வந்து நம்ம பார்ப்போம். அவருடைய அணிகலன்கள் என்னெல்லாம் போட்டிருக்காரு, என்ன மாதிரியான ட்ரெஸ் போட்டிருக்காரு, என்ன மாதிரியான அலங்காரம் அவருக்கு பண்ணியிருக்காங்க, அந்த மாலைகளோட இது எப்படி இருக்கு. சோ பாதத்துல இருந்து நம்ம வந்து பகவானை வந்து தரிசனம் பண்றோம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். சோ அந்த மாதிரி அவரை பத்தின லீலைகளையும் அவரை பத்தின பேச்சுக்கள் மட்டுமே வந்து பக்தனிடத்தில் இருக்கு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். 10வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாசிங்க மாதாஜி. 10வது ஸ்லோகம். தேஷாம் சதக யுக்தானாம் பஜதாம் பிரதி பூர்வகம் ததாமி புக்தி யோகம் தம் ஏன மாம் உபயாந்தி தே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எனக்கு அன்புடன் தொண்டு செய்வதில் இடையராது ஈடுபட்டுள்ளவர்களுக்கு என்னிடம் வந்தடைவதற்கான தேவையான அறிவை நானே வழங்குகின்றேன். ரொம்ப முக்கியமான ஒன்று. எப்பவும் பகவான் மேல அன்போட நம்ம வந்து அவருக்கு தொண்டு செய்யும் போது எப்படி இடையராது கண்டினியூஸா, ஒரு நாள் நிறைய ஒரு நாள் கொஞ்சம் அப்படி இல்லை, எப்பவுமே அவரை பத்தின இதுல அப்சார்ப்டா இருக்கவங்களுக்கு அவர்கிட்டத்துல எப்படி போறது அப்படின்ற ஞானத்தையும் வந்து அவர் நமக்கு வழங்குகின்றார். இது ஒன்றும் சாதாரண விஷயம் இல்லை. நம்ம வந்து இப்ப ஒரு 1 hour நம்மளோட 24 மணி நேரத்துல 1 hour பகவானுக்காக ஸ்பெண்ட் பண்ணி அவரை பத்தி தெரிஞ்சுக்க நம்ம ட்ரை பண்றோன்ற பூர்வ ஜென்மத்தோட பலன் நாம் வந்து இப்ப இணைந்திருக்கின்றோம். முதல் நாள் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, இதே தான் நான் சொல்லியிருக்கேன். முதல் நாள் நமக்கு வந்து 22 பேர் இருந்தாங்க, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 9 பேர் இருக்காங்க. இன்னும் அடுத்த 8 நாள்ல என்ன ஆகுதுன்னு நம்ம பார்ப்போம். சோ பக்தி, அவரை பத்தி தெரிஞ்சுக்கிறது வந்து பாத்தீங்கன்னா மிகவும் அரிதான ஒன்று. சோ எப்ப நம்ம அவரிடத்தில் உண்மையான அன்பு கொண்டிருக்கின்றோமோ அவரை எப்படி சென்றடைவதுன்றதையும் அவர் வந்து நமக்கு வந்து அந்த ஞானத்தை வழங்குகின்றார். அதனாலதான் அங்கங்க நமக்கு வந்து செக் பாயிண்ட் வச்சிருக்காரு. ஆன்மீக குரு, தூய பக்தர்களோட சங்கம். சோ நம்ம சில சமயம் மாயையில போயிட்டாலும் பக்தர்கள் நமக்கு போன் பண்ணி சொல்லுவாங்க, மாதாஜி இன்னைக்கு நீங்க கிளாஸ் வரலையே, மங்களார்த்தி பார்க்கலையே, வந்துருங்க அப்படின்ட்டு அவங்க வந்து பாத்தீங்கன்னா நம்மள ட்ராக்ல கொண்டு வருவாங்க. சோ இந்த ஞானத்தை அவங்க கொடுக்கல, அவங்க மூலமாக பகவான் கிருஷ்ணர் நமக்கு அருளி கூறுகின்றார் அப்படின்றத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இங்க வந்து பாத்தீங்கன்னா துருவ மகாராஜருடைய கதையை நம்ம பார்க்கிறோம். ஸோ நாரத மகரிஷி ஆன்மீக குரு. சோ ஆன்மீக குரு அவருக்கு மட்டுமல்ல, வியாசதேவருக்கும் அவர் தான். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா துருவ மகாராஜர் வந்து ஏற்கனவே பார்த்தது மாதிரி அவருடைய சித்தி மாற்றாந்தா என்ன சொல்றாங்க, அப்பா மடியில உட்காரணும்னா நீ என்னோட வயிற்றுல பிறந்திருக்கணும்னு சொல்லிட்டு அவரை ரொம்ப கஷ்டப்படுத்தி அமைச்சிடுறாங்க. தன் தாய்கிட்ட போய் அவர் முறையிடுகின்றார். தாய் சொல்றாங்க, இதுக்கு என்ன, நம்ம கடவுள் தான் நமக்கு ஆன்சர் பண்ணணும், அவர் காட்டுல இருப்பார்னு சொல்லவும் துருவ மகாராஜர் கிளம்பிட்டார்.
அவர் வரும்போது என்ன ஒரு ஐடியால வந்தார்? அப்பாவை விட பெரிய செல்வந்தனாக இருக்க வேண்டும், அவரை விட அதிகமா இந்த உலகத்தை வந்து ஆள வேண்டும், அந்த வரத்தை நான் பகவான் கிட்ட கேட்கணும்ட்டு வர்றார். 5 வயது குழந்தை. அப்ப நாரத மகரிஷி கேட்கிறார், எங்கப்பா போற? இல்ல நான் அந்த மாதிரி தவம் பண்ண போறேன். எதுக்காக போற? இதுக்காக போறேன். என்னன்னு சொல்லி தவம் பண்ணுவேன். அவர் எப்படின்னு தெரியுமா? கடவுளை பார்க்க போறேன்றே, அவர் எப்படி இருப்பான்னு தெரியுமான்னு. அதெல்லாம் எனக்கு தெரியாது. அப்ப இவர் வந்து அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் உறுதியாக இருக்கார் அப்படின்னு தெரிந்து கொண்டு அவருக்கு வந்து அந்த ஹரிநாமத்தை வந்து உபதேசம் பண்றார். என்ன மந்திரம் சொன்னா நமக்கு வந்து பகவான் தென்படுவார் அப்படின்னு ஹரிநாமத்தை உபதேசம் பண்றார். நாரத மகரிஷியிடத்துல இருந்து அதை கேட்டுக்கொண்டு அந்த தியானத்தை வந்து பண்றார் நம்ம துருவ மகாராஜ். மதுவனத்தில் துருவன் கடுமையான தவம் புரிகின்றான். எப்படி கடுமையான தவம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல் மாசத்துல பழங்கள் 3 நாளைக்கு ஒரு தடவை பழங்கள் எடுத்துக்கிறார். 2வது மாசத்துல என்ன பண்றாரு அப்படின்னாக்கா, உலர்ந்த புல், பச்சை புல்லு கூட கிடையாது, காஞ்சு போன புல். இது எதை நமக்கு வந்து அந்த வைராகியத்தை நமக்கு வந்து கொண்டு வரும் அப்படின்னு பாக்குறோம். அந்த உலர்ந்த புல் இலை 6 நாளுக்கு ஒரு தடவை வந்து அதை எடுத்துக்கிறார் 2வது மாசத்துல. அது எப்படி 6 நாளுக்கு ஒரு தடவை உலர்ந்த புல் இல்ல இலை எடுத்துக்கிறார், ரெண்டுமே உலர்ந்தது. 3வது மாசத்துல என்ன பண்றார்? 9 நாளுக்கு ஒரு முறை தண்ணி குடிக்கிறார். 4வது மாதம் காற்றை மட்டுமே 12 நாளுக்கு ஒரு முறை எடுத்துக் கொள்கின்றார். 5வது மாதம் ஒரே கால்ல நகராம நிக்கிறார். 5 வயது குழந்தை இல்லையா? இந்த மாதிரி அவர் தவம் பண்றார். துருவன் தன் இந்திரியங்களை அடக்கியதை கண்டு நாரதர் மகிழ்ந்து வாசுதேவ மந்திரத்தை உபதேசிக்க துருவன் தவத்தினால் 3 உலகமும் தடுமாறுகின்றது. அவருடைய இந்த ஸ்திரமான உறுதியான பக்தியின் மூலமாக இந்த 3 லோகமே வந்து பாத்தீங்கன்னா தடுமாறுது. அவனுடைய கட்டை விரல் பூமியின் பாதியை கீழே தள்ளியது. அவ்வளவு ஒரு உறுதியா அவர் வந்து பகவானோட நாமத்துல வந்து லயித்து இருக்கின்றார். சோ இந்திரன் இவங்களுக்கு எல்லாம் வந்து எப்ப இந்திரனுக்கு வந்து அந்த பதவியோட இது இருக்கும் இல்லையா, தன்னோட சேர் வந்து நமக்கு கிடைக்குமா இல்ல வேற யாராவது பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு போயிடுமோன்ற ஒரு இது. அதனால அவங்க அவரை கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கும் போதும் துருவன் வந்து எதுலையுமே வந்து கொஞ்சம் கூட டிஸ்டர்பே ஆகல. அப்ப அவங்க எல்லாம் போய் பகவான் கிட்ட வந்து தியானம் பண்றாங்க. தயவு செஞ்சு துருவனோட இதை வந்து நீங்க தவறு வந்து இது பண்ணுங்க அப்படின்னு. சோ பகவான் வரார். அவருடைய துருவன் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்திரமா அவர் முன்னாடி நின்னாலுமே அவருக்கு தெரியல. ஆனா அவர் வந்து அந்த நாமத்தையே சொல்லிட்டு இருக்காரு. அப்ப அவர் என்ன பண்றாரு? அந்த சங்கு மூலமாக பகவான் அவர் முன்னாடி சங்கு, சக்கரம், கதா, தாமரையோட தோன்றுகின்றார். நாரத முனிவர் வந்து ஆல்ரெடி அவருக்கு சொல்லியிருக்காரு பகவானுடைய திருப்பாதங்கள் எப்படி இருக்கும், அவருடைய அணிகலன்கள், அவருடைய ஆடை ஆபரணங்கள் எல்லாம் எப்படி இருக்கும், அவருடைய திவ்ய ரூபம் எப்படி இருக்கும், அதெல்லாம் சொல்லியிருக்காரு. சோ துருவனுடைய தலையில அவர் என்ன பண்றாரு? அந்த சங்கு வைத்து ஆசீர்வாதம் பண்றார் பகவான். உடனே அவர் என்ன பண்றார்? கண் திறந்து பார்க்கும்போது பகவானுடைய அந்த திருப்பாதத்தை பார்க்கும் போதே தெரிஞ்சிச்சு பகவான் கிருஷ்ணர் தான் வந்திருக்காரு நமக்கு முன்னாடி. உடனே அவர் என்ன பண்றார்? என்ன கேட்கணும்னு நினைச்சாரோ அதை கேட்கல. அவருடைய முழு ரூபத்தையும் பாதம் முதல் கொண்டு அவரை பாக்குறார். அதுலயே அவர் லயித்து போய் விடுகின்றார். இத விட எனக்கு என்ன வேண்டும்? நான் எவ்வளவு ஒரு தாழ்வான ஒரு எண்ணத்தோட இந்த இதை பண்ணிருக்கேன். இவர்கிட்ட போய் நம்ம வந்து ஒரு பௌதிக ரீதியா நம்ம கேட்க நினைச்சோமே, அப்படிப்பட்ட ஞானம் எல்லாம் அவருக்கு கிடைக்கின்றது. ஏன்னா பகவானுடைய பாஞ்சசன்யத்தால் துருவனை வந்து அந்த டச் பண்ணதுனால, ஸ்பரிசம் பட்டதுனால நிறைய ஸ்லோகம் பாடக்கூடிய திறனும் அவருக்கு கிடைக்கின்றது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். சோ நாம் எப்படி அவரிடத்தில் சரணடைகின்றோமோ அது போல பகவான் நமக்கு ரெசிப்ரோகேட் பண்ணுவார். அவரிடத்தில் நாம் வந்து தூய்மையான பக்தியை கேட்கணுமே தவிர்த்து ஜட ரீதியான விஷயங்களை கேட்க கூடாது. துருவன் வந்து ரொம்ப வெட்கி போயிடுறாரு. எப்படி இவர்கிட்ட போய் நம்ம வந்து பௌதிக ரீதியா கேட்கணும்னு நினைச்சோமே, கேட்கிறார் பகவான். கேட்கிறார், உனக்கு ஏதாவது வரம் வேணுமா? உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு என்ன வேண்டும்? எதுவுமே கேட்கல. துருவன் வந்து ஒன்னும் அவரிடத்தில் கேட்கல அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ 11வது ஸ்லோகம் மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. அதேஷாம் பார்த்தம் அகம் அஜ்ஞானஜம் தமக நாசயாம்யாத்ம பாவஸ்தோ ஞான தீபேன பாஸ்வதா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. அவர்களிடம் விசேஷ கருணையை காட்டுவதற்காக அவர்களது இதயத்தினுள் வசிக்கும் நான் அறியாமையினால் பிறந்த இருளை ஞானம் என்னும் சுடர்விடும் தீபத்தினால் அழிக்கின்றேன். சோ பகவான் வந்து அவங்க கிட்ட, அதாவது நம்ம கிட்ட, நம்ம வந்து இந்த அவரை போலவே அனுபவிக்கணும்னு ஆசைப்பட்டதுனால மேல இருந்து நம்ம இங்க வந்தாச்சு. சோ ஆனா நம்ம மேல அவருக்கு எப்போதும் ஒரு அதீதமான கருணை,
சோ அந்த கருணை மூலமாக அவர் என்ன பண்றார், நம்ம இதயத்துக்குள்ள எல்லாருக்குள்ளேயும் வந்து பரமாத்மா ரூபத்தில் வசிக்கின்றார். சோ அந்த அறியாமையினால இருக்கக்கூடிய அந்த இருளை எப்படி அகற்ற முடியும்? ஞானம் எனும் சுடர்விடும் தீபத்தினால். நமக்கு அந்த ஞானம் இருக்கும்போது, அறிவு கிடைக்கும் போது பாத்தீங்கன்னா உண்மையான ஞானம் கிடைக்கும் போது நாம் பக்தி மார்க்கத்தில் ஈடுபடுகின்றோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். 12-13 ஸ்லோகம் மாதாஜி. हरे कृष्ण माताजी. प्रभु जी हरे कृष्ण. वासी हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी. अर्जुन उवाच परं ब्रह्म परं धाम पवित्रं परमं भवान् पुरुषं शाश्वतं दिव्यम् आदिदेवम् अजं विभुम अगुस्त्वामृष्यः सर्वे देवर्षिर्नारदस्तदा असितो देवलोयासः स्वयं सैव प्रविश्य मे. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஸோ இதெல்லாம் தெளிவுபடுத்தின உடனே அர்ஜுனன் வந்து இப்ப வந்து அக்னாலேஜ் பண்றார். அர்ஜுனன் கூறினார், நீரே பரபிரம்மம், உன்னத இருப்பிடம், மிகவும் தூய்மையானவர், பரம சத்தியம், நீரே நித்தியமானவர், திவ்யமானவர், ஆதி தேவர், பிறப்பற்றவர், மிக பெரியவர். உண்மை பற்றி இந்த உண்மையினை நான் உடனே நீங்க இதெல்லாம் கொடுத்த இந்த ஞானத்தை கொடுத்த உடனே நான் முகஸ்துதி பண்றத பகவான் நினைச்சுக்க கூடாது அப்படின்றதுக்காக அவர் ரெஃபரன்ஸ் எடுக்கிறார். உங்களை பற்றி இந்த உண்மையினை நாரதர், அசிதர், தேவலர், வியாசர் போன்ற மிகச்சிறந்த ரிஷிகளும் உறுதி செய்துள்ளனர். இப்பொழுது நீரே இதனை எனக்கு அறிவித்துள்ளீர்கள். நீங்களே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஞானத்தை எனக்கு சொல்லியிருக்கீங்க. சோ நீங்க தான் வந்து பாத்தீங்கன்னா உன்னத இருப்பிடம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை பத்தின இதெல்லாம் வந்து அவர் அக்னாலேஜ் பண்றான்னு பார்க்கலாம். 14-15 ஸ்லோகம் மாதாஜி. பிரபுஜி ஹரே கிருஷ்ண. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. सर्वं तत्रुं मन्ये यन्मां वदसि केशव न हि ते भगवन् व्यक्तिं विदुर्देवान दानवः स्वयं एवात्मनात्मानं वेद तत्त्वं पुरुषोत्तम भूत भावन भूतेषु देवदेव जगत्पते. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. கிருஷ்ணா, தாங்கள் எனக்கு கூறியவற்றை எல்லாம் உண்மை என நான் முழுமையாக ஏற்கின்றேன். நீங்க தான் எல்லாமே சொல்லிட்டு எல்லாத்தையும் நான் ஏற்கின்றேன். பகவானே, தேவர்களோ அசுரர்களோ உமது வியக்குத்துவத்தை அறிய முடியாது, அவர்களாலும் கூட இதை புரிந்து கொள்ள முடியாது. உத்தம புருஷரே, அனைத்திற்கும் மூலமே, அனைவருக்கும் இறைவனே, தேவர்களின் தேவரே, அகிலத்தின் இறைவனே, உண்மையில் உமது சுய அந்தரங்க சக்தியின் மூலம் நீரே உண்மை அறிவு. உங்களை பற்றி முழுவதுமாக உங்களால் மட்டுமே புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றார், பகவானை வந்து புகழாரம் சூட்டுகின்றார் அர்ஜுனர். 17-18 மாதாஜி. பிரபு வாசி. ஹரே கிருஷ்ண. மாதாஜி படிக்கவா இல்ல வேற யாராவது படிக்கட்டுமா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரபுஜி யாராவது படிக்கிறீங்களா? படிங்க மாதாஜி, நீங்களே படிங்க, நல்லா படிக்கிறீங்க, நீங்களே படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண. கதம் வித்யாம் அகம் யோகிம் வாம் சதா பரிசிந்தயன் கேஷு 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 சபாவேஷு சிந்தத்யோ அசி பகவன் மயா விஸ்தரேனாத்மனோ யோகம் விபுதும் ச ஜனார்தன பூயக கதய திருப்திர்ஹி ஸ்ருண்வதோ நாஸ்தி மே அமிர்தம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. உன்னத யோகி ஆகிய கிருஷ்ணரே, நான் உம்மை இடையராது நினைப்பதும் அறிவதும் எங்கனம். அடுத்த கேள்வி கேட்கிறார். ஓகே, நீங்க தான் எல்லாவற்றுக்கும் மூல முழுமுதற் கடவுள், ஆதி மூலம். ஓகே, உங்களை எப்பவுமே நான் எப்படி நினைப்பது, அதுவும் இடையராது நினைப்பதும் அறிந்து கொள்வதும் எப்படி பகவானே? வேறு எந்தெந்த உருவங்களில் உண்மை நான் நினைவு கொள்ள முடியும் அப்படின்னு கேட்கிறார். அர்ஜுனன் நம்ம பார்த்தோம் இல்லையா, முதல் அத்தியாயத்துல இன்ட்ரோடக்ஷன்ல நம்ம பார்த்தோம். அர்ஜுனன் வந்து ஒரு கன்றுக்குட்டி மாதிரி, அவரை வச்சுட்டு பகவான் கிருஷ்ணர் இந்த பால் கறக்கிறார் இடையன். அந்த அமிர்தம், கீதாமிர்தத்தை கறந்து நமக்கு தான் கொடுக்கிறார். சோ இங்க நமக்காக வந்து அர்ஜுனன் வந்து கிருஷ்ணரிடத்தில் இந்த கேள்வியை கேட்கிறார். ஜனார்தனா, உமது வைபவங்களின் யோக சக்தியை பற்றி தயவு செய்து விவரமாக கூறவும். உங்களை பத்தி இன்னும் டீட்டெயிலா எனக்கு சொல்லுங்க. உங்களை வேற என்னென்ன ரூபத்துல நான் வழிபட முடியும்? எப்பவுமே உங்களை எப்படி இப்ப நீங்க இருக்கீங்க, உங்களை பாக்குறோம். ஆனா நீங்க இல்லாத சமயத்துல நான் எப்படி உங்களை நினைவு கொள்வது? உண்மை பற்றி கேட்பதில் நான் ஒருபோதும் நிறைவடைவதே இல்லை. எனக்கு உங்களை பத்தி கேட்டுட்டே இருக்கலாம்.
நான் எனக்கு வந்து எப்பவுமே அதுல ஒரு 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 சாட்டிஸ்பாக்சன் அப்படின்னு கிடையாது. நான் கேட்கறதுல கேட்டுட்டே இருப்பேன் எப்பவுமே. ஏனெனில் உம்மை பற்றி அதிகமாக கேட்கும் போது உமது வார்த்தைகளில் அமிர்தத்தை நான் சுவைக்க விரும்புகின்றேன் இல்லையா? சோ உங்களுடைய அந்த வார்த்தையில இருக்கக்கூடிய அமிர்தத்தை சுவைக்க நான் விரும்புகின்றேன். சோ எனக்கு இன்னும் உங்களை பத்தி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அர்ஜுனன் கேட்க பகவான் இங்க சொல்றார். 19வது ஸ்லோகம். हरे कृष्ण माताजी। கிருஷ்ண श्री भगवान उवाच हन्दते कथयिष्यामि दिव्या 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 दिव्यातमविभूदयः प्रातान्यदः गुरुश्रेष्ठ नास्तयन्तो विस्तरस्य मे। ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அப்படியே ஆகட்டும். ஓகே அர்ஜுனா, நான் எனது தெய்வீகமான தோற்றங்களை பற்றி உனக்கு கூறுகின்றேன். ஆனால் நான் முக்கியமானவற்றை மட்டுமே கூறப்போகின்றேன். ஏனெனில் அர்ஜுனா, எனது வைபவங்களோ எல்லையற்றவை. பகவானை தவிர்த்து நாம எதுவுமே வந்து யோசிக்க முடியாது. எல்லா இடத்துலயும் அவரே வந்து வியாபித்திருக்கின்றார். எப்படி கடல்ல வந்து அலைகளை நம்மளால கவுண்ட் பண்ண முடியாதோ அது போல அவருடைய அவதாரங்கள் வந்து எண்ணிலடங்காதவை. சோ அதுல மோஸ்ட் சிக்னிபிகண்டா சிலதை மட்டும் நம்ம பார்க்கணும். இங்கேயும் வந்து கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில இதை மட்டும் நான் சொல்றேன்னு சொல்லிட்டு சொல்றேன். கிருஷ்ணன் ஆகிய நான் இந்தந்த வடிவமாக இருக்கின்றேன். இதெல்லாம் எதுக்குள்ள எப்படியெல்லாம் இருக்கிறார் அப்படின்றத 21வது ஸ்லோகத்துல இருந்து 38வது ஸ்லோகம் வரைக்கும் சொல்றார். சோ 12 ஆதித்யாஸ்களில் விஷ்ணுவாக இருக்கின்றார். நீங்க கேட்கலாம், 12 ஆதித்யாஸ்னா என்ன? அதெல்லாம் நம்ம லெவல் 2ல டீட்டெயிலா ஒரு ஸ்லோகம் படிக்கும் போது நமக்கு அந்த தெளிவு இருக்கும். சோ 12 ஆதித்யாசில் விஷ்ணுவாக இருக்கின்றார். வானத்தில் ஒளிர்பவற்றில் சூரியனாக இருக்கின்றார். மருத்துக்கள்னா அந்த தேவலோகத்தை கட்டுப்படுத்தக்கூடியவர்கள், அவர்கள்ல மரீசியாக இருக்கின்றார். என்ன ஒரு இது எடுத்தாலும் அதுல ஹையஸ்ட் பொசிஷன்ல பகவான் இருக்கின்றார். நட்சத்திரத்துல சந்திரனாக இருக்கின்றார். ரிக் யஜூர் சாம அதர்வன 4 வேதங்கள் அதுல சாம வேதமாக இருக்கின்றார். தேவர்களுடைய தலைவன் யார்? இந்திரன். சோ இந்திரனாக இருக்கின்றார். புலன்கள்ல மனமாக இருக்கின்றார். மனதை கட்டுப்படுத்திட்ட எல்லாமே வந்து கட்டுப்பட்டு இருக்கும். வாழும் உயிரினங்கள் எதற்காக அந்த வாழக்கூடிய அந்த சக்தி இருக்கு இல்லையா, அது வந்து பகவான். 11 ருத்ரர்களில் சிவபெருமானாக இருக்கின்றார் சங்கரன். யக்ஷ ராட்சசர்களில் குபேரனாக இருக்கின்றார். படைத்தலைவர்களில் முருகனாக இருக்கின்றார் ஸ்கந்தவர்மானாக. நீர்நிலைகள்ல பெருங்கடலாக இருக்கின்றார். முனிவர்கள்ல பிருகு முனிவராக இருக்கின்றார். அந்த அதிர்வுகள்ல இருக்கக்கூடிய முதன்மையானது என்று ஓம் அந்த அதிர்வாக இருக்கின்றார். யாகங்களில் ஜபமாக இருக்கின்றார். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. சோ அதனாலதான் கலியுகத்திற்கு உகந்த தர்மம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நாம யஜ்ஞம் நாம ஜபம், ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் பார்க்க. அசையாத எதுவற்றில் பாத்தீங்கன்னா இமயமலையாக இருக்கின்றார். மரங்களில் ஆலமரமாகவும், தேவ ரிஷிகளில் நாரதராகவும், தேவலோக பாடகர்களில் சித்திரரத்தனாகவும், சித்தர்களில் கபிலராகவும், குதிரைகளில் உச்சரைஸ்வசாகவும், தேவலோக யானைகளில் ஐராவதமாகவும், மனிதர்கள்ல மன்னனாகவும், ஆயுதங்களில் வஜ்ராயுதமாகவும், பசுக்கள்ல காமதேனுவாகவும், சந்ததி உருவாக்குபவர்களில் மன்மதனாகவும், பாம்புகளில் வாசுகியாகவும், தேவலோக பாம்புகளில் ஆதிசேஷனாகவும், நீர் தெய்வங்கள்ல வருணனாகவும், மூதாதையர்கள் ஆரியமாவாகவும், சட்டத்தை வழங்கக்கூடியவர்கள் தர்மத்தை நிலைநாட்டுறது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா யம தர்மராஜர். தைத்திய அசுரர்கள்ல பிரகலாதனாகவும், எல்லாவற்றையும் அடக்கக்கூடியவற்றில் காலமாகவும், மிருகங்கள்ல சிங்கமாகவும், பறவைகளில் கருடனாகவும், சுத்திகரிப்பவற்றில் காற்றாகவும், ஆயுதம் செலுத்துபவர்களில் ஸ்ரீராமனாகவும், மீன்கள்ல சுறாமீனாகவும், பாயும் நதிகளில் கங்கையாகவும், படைக்கக்கூடியவற்றில் அனைத்தும் ஆரம்பம் இறுதி அனைத்தும் இடைப்பட்ட நிலை அனைத்தும் பகவானாக இருக்கின்றார். அறிவியலில் சுய ஆன்மீக மிகவும் உயர்ந்த காம்ப்ளெக்ஸான ஒரு சப்ஜெக்ட் எது அப்படின்னாக்கா அந்த தன்னுணர்வை அடைவது. அந்த சுய ஆன்மீக அறிவியல் தர்க்கவாதிகளில் உறுதியான உண்மையாகவும், எழுத்துக்களில் முதன்மையான என்னும் எழுத்தாகவும், கூட்டு சொற்களில் இடைச்சொல்லாகவும், படைப்பாளிகளில் பிரம்மதேவனாகவும், பெண்கள் கிட்ட இருக்கக்கூடிய புகழ், அதிர்ஷ்டம், பேச்சு, நினைவாற்றல், நுண்ணறிவு, விசுவாசம், பொறுமை, இது எல்லா குவாலிட்டியும் பகவான் இடத்துல இருந்து வருது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். சோத்திரங்களில் பிருகத் சாமாவாகவும், கவிதைகளில் காயத்ரியாகவும், மாதங்கள்ல மார்கழி மாதமாகவும், பருவங்களில் வந்து வசந்தமாகவும்,
ஏமாற்றுக்காரர்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த சூது பகவான் ஒளிர்பவற்றில் தேஜஸாகவும் இருக்கின்றார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். சோ 21வது ஸ்லோகத்துல இருந்து 38வது ஸ்லோகம் வரைக்கும் பகவான் அவருடைய விபூதிகளை இங்கு விளக்கி இருக்கின்றார். எங்கெல்லாம் எப்படி வந்து பகவான் வந்து வியாபித்திருக்கின்றார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அவர் சொன்னது மாதிரி இது வந்து ஒரு சின்ன கிளிம்ஸ் தான். நிறைய வந்து அவர் வந்து எது முக்கியமானதோ அதை மட்டும் அவர் நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கார். 39-40 மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணன். யச்சாபி சர்வபூதானாம் பீஜம் தத் அகம் அர்ஜுன ந தத் அஸ்தி விநாயத் ஸ்யான் மாயாபூதம் சராசரம் நாந்தோ அஸ்தி மம திவ்யானாம் விபூதினாம் பரந்தப ஏஷதுத்தேஷதः பிராப்தோ விபூதேர் விஸ்தரோ மயா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ மேலும் அர்ஜுனா இருக்கும் உயிர்வாழிகள் எல்லா உயிர்வாழிகளையும் உற்பத்தி செய்யும் விதை நானே. பீஜம் அவர்தான். அசைபவை மற்றும் அசையாதவற்றில் நான் இன்றி இருக்கக்கூடியது ஒன்றும் இல்லை. எல்லாத்திலையும் பகவான் இருக்கின்றார். உயிருள்ள உயிரற்ற அசையும் அசையாத எல்லாவற்றிலும் பரமாத்மா ரூபத்தில் இருக்கின்றார். எதிரிகளை வெல்வோனே, என்னுடைய தெய்வீக தோற்றங்களுக்கு எல்லையே இல்லை, எண்ணிலடங்காதது. நான் உன்னிடம் கூறியவை அனைத்தும் எனது விரிவான வைபவங்களில் ஓர் உதாரணம். இதெல்லாம் ஒரு ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள் மட்டும்தான் சொல்றேன். 41வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ண. யத்யத் விபூதி மத் சத்வம் ஸ்ரீமத் ஊர்ஜிதம் ஏவவா தத்தத் ஏவாவ கச்சத்வம் மம தேஜோ அம்ச சம்பவம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அழகான புகழத்தக்க வைபவங்கள் அனைத்தும் என்னுடைய தேஜஸின் சிறு பொறியிலிருந்து தோன்றுபவையே என்பதை அறிவாயாக. என்னுடைய அந்த ஒளியிலிருந்து வரக்கூடிய ஒரு சிறு பொலிவுதான் வந்து தேஜஸ் அப்படின்றத நம்ம அங்க பார்க்கலாம். கோலோக விருந்தாவனம் வந்து செல்ஃப் இலுமினேட்டிங், சூரிய சந்திரன் எல்லாம் இல்ல, அது சொந்தமாகவே வந்து பாத்தீங்கன்னா பிரகாசமாக இருக்கக்கூடியது, ஆனந்தமயமாக இருக்கக்கூடியது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். கடைசி ஸ்லோகம் மாதாஜி வாசன் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதவா பகுனை தேன கிம் ஞானதேன வார்ஜுன விஷ்டப்யாகம் இதம் கிருத்ஸ்னம் ஏகாம்ஷன ஸ்திதிதோ ஜகத். ஓம் தத் சதிதி ஸ்ரீமத் பகவத் கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே விபூதி யோகோ நாம தசமோ அத்தியாய. ஹரி ஓம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. சோ ஆனால் இதனை விவரமாக அறிவதன் தேவை என்ன அர்ஜுனா? இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னப்பா தேவை இருக்கு? என்னுடைய சிறு அம்சத்தின் மூலமாக நான் இந்த பிரபஞ்சம் முழுவதும் புகுந்து அதனை தாங்குகின்றேன். ஒரு சின்ன அம்சத்தின் மூலமாக இந்த பிரபஞ்சம் முழுவதையும் நான் தாங்குகின்றேன். இதை பத்தி டீட்டெயிலா படிக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்றார். சோ 10வது அத்தியாயம் விபூதி யோகா. பகவானுடைய மற்ற விபூதிகளை பார்த்தும் அவர் எங்கெல்லாம் வந்து வியாபித்திருக்கின்றார் அப்படின்னு. கிருஷ்ணர் அறியப்படாதவர், அனைவருக்கும் ஆதாரமானவர், அனைவருக்கும் வந்து பாத்தீங்கன்னா அவர்தான் மூலம். தூய பக்தி என்பது பகவத்கீதையோட சாராம்சம் அப்படின்றத பாக்குறோம். அர்ஜுனன் கிருஷ்ணருடைய அந்த உச்ச நிலையை, உயர்ந்த நிலையை, எங்கும் வியாபித்திருக்கக்கூடிய தன்மையை வந்து அவர் வந்து ஏற்றுக்கொள்கின்றார். அவரிடத்துல வந்து அடுத்த கேள்விகளை கேட்கிறார். வேற எப்படியெல்லாம் நான் உங்களை வணங்க முடியும் என்று. அதற்கு பகவான் கிருஷ்ணர் வந்து எக்ஸ்பிளைன் பண்றார் எங்கெல்லாம் எப்படி வியாபித்திருக்கின்றார் அப்படின்னு. சோ இதெல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் என்ன? உண்மையான பக்தி தொண்டின் மூலமாக நீ வந்து என்னை அடைவாய் அப்படின்றத வந்து கிருஷ்ணர் வந்து சொல்றாரு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாஞ்ச கல்பதருப்யஸ்ய கிருபா சிந்துப்யேவச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य शील हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. नित्य गौर प्रेमानंदे. हरि हरि. हरे कृष्णा. மாதாஜி பிரபுஜி ஏதாவது கேள்விகள் இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணன்.